இந்த ஃபேசிட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த பாடி வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சி போயிடும். தெரியுதுங்களா உங்களுக்கு? உடஞ்சி போயிடுச்சு. ஓகேங்களா? அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பி இதுமாரி கம்பி எடுத்துங்க, ஹீட் பண்ணிங்க. ஹீட் பண்ணிவிட்டு 2 இடத்துல போடுங்க, இந்த கையில் படாத மாதிரி பாட்டத்தில். இங்கே ஒரு ஹோல், இங்கே ஒரு ஹோல். அதாவது இங்கே தான் வீரல் விட்ருக்கு. அப்போது அது கீழே ஒன்று, மேலே ஒன்று. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். நுழைச்சிட்டேன் 2 சைடில் இருந்தோம். புரியுதுங்களா? ஹோல்ஸ் போட்ட இடத்துல நுழைச்சிட்டு, இந்த கட்டு கம்பி எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட்வேர்ஸ் கடையில் கேட்டு பாருங்கள். ஓகேங்களா? கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கட்டு கம்பியாக இருக்கணும். இப்படி வச்சு ரொட்டேட் பண்ணுங்கள், அவ்வளோதான். அப்புறம் இதை மடக்கி விட்ருங்க. மடக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு இதோட ஸ்ட்ராங்காக இருக்கும், உடையாது. அதேமாரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இது கூட உடஞ்சிச்சின்னு வச்சிங்களேன், இந்த ஸ்க்ரூ தான் போட்டு நம்ம என்ன பண்ணுவாங்க, ரொம்ப டைட் பண்ணி உடஞ்சிடுவாங்க. ஓகேங்களா? அதனால் இங்கே ஒரு கீழே ஒரு ஹோல்ஸ் போட்டு நீங்கள் ஃபுல்லாக கூட கீழே போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லை சும்மா ஒரே ஒரு ரொட்டேஷன் கைட்டாத அளவுக்கு. அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல போட்டுங்க. ஓகேங்களா? இதுலேருந்து ஹோல்ஸ் கொடுத்து இந்த இடத்துல பேக் சைடில் போட்டு கீழே வச்சுங்க. நீங்கள் எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. கைட்டும் போது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டை ஒண்டி கைட்டிக்கலாம். அப்போ ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொன்னதுன்னா இந்த சைடில் கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எது உங்களுக்கு வாட்டமாக இருக்குதோ அந்த இடத்துல போட்டு கைட்டுற மாதிரி பார்த்துங்க. ஓகேங்களா?